சரினா என்னன்னு எனக்கு தெரியாது. தெரியாது, ஏன்னா நீ தற்குறி. என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும். எவ்வளோ தான் விஜய் வராங்கன்னு சொல்லவும் சரி நல்லா வராருன்னு அவர் வந்ததாப்பா நல்லா இருக்கும். எவ்வளோ இல்லை நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க, ஆனால் மற்றவங்கள 200 ரூபான்னு பேசுவீங்க. சும்மா வந்துச்சு, லேடிஸ் பாதுகாப்பு இல்லை. கன்னி பொண்ணு சொல்லுது லேடிஸ் பாதுகாப்பு இல்லைன்னு. அப்போ மூடிக்கிட்டு அதை பேசு. அதெல்லாம் அதுங்களுக்கு தெரிஞ்சா நீ வேறப்பா, அதுங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அது தெரிஞ்சிருந்தா இதுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இது பண்ணி நிற்குதுங்க. சும்மா சும்மா ஏதோ அங்கங்கே கொடுத்து ஆளுங்களை கொண்டு வந்து அசிங்கப்படுத்தின்னுக்கிறானுங்க இவனுங்க.